என்னடா ஒரு பிரியாணிக்கு இவ்வளோ தூரம் அலைய வச்சுட்டாங்கன்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ வந்திருக்கிறது கொடைக்கானல். நாங்களும் இங்கே இருக்க காடு மலையெல்லாம் அலைஞ்சு நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? गाइस என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் என்னோட வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக வரும். எப்படியே கஷ்டப்பட்டு ஒரு ஹோட்டலில் கண்டுபிடிச்சி பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா பிரியாணியோட டேஸ்ட் ரொம்ப சுமாராக தாங்க இருந்துச்சு. பிரியாணியில் உப்பு சுத்தமாக இல்லைங்க. சிக்கனும் ரொம்ப வேகவே இல்லை. சரி அவங்ககிட்ட பிரியாணி தான் சரியில்லை, சிக்கன் 65 ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு சிக்கன் 65 ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா அந்த சிக்கன் 65 சரியாக குக் ஆகவே இல்லை. சரி பசிக்கு சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்புனா போகிற வழியெல்லாம் ஒரே பல கடைங்களாக வச்சுட்டு இருந்தாங்க. இந்த சாப்பாடு தாங்க சரியில்லை, ஆனால் ஃப்ரூட்ஸ்லாம் செம்மையாக இருக்குங்க. நீங்கள் கொடைக்கானல் வந்தீங்கன்னா பிரியாணி ட்ரை பண்ணதோட இந்த மாதிரி நேச்சுரலாக கிடைக்கிற ஃப்ரூட்ஸ்லாம் ட்ரை பண்ணுவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே நெக்ஸ்ட் வீடியோஸ் அண்ட் யூ கைஸ். அண்டில் தென் பை பை ஃப்ரம் CCbyVP.